நம்ம வெட் கிரிப்புக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி. அண்டு இதில் இங்கே ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், அது வந்து நாய்ஸ் கேன்சல் இந்த கீழே கொடுத்துருக்குறது. இது பல்ஜ் இருக்கா? பல்ஜ் இது நல்லா இல்லையா? அது சும்மா காமிங்களேன். இதோ நம்மளோட புது டயர் வந்துட்டு இருக்கு. வி ரேட்டிங்னா ஹை ஸ்பீட் ரேட்டிங் டயர். ஸோ அவ்வளோதான். இதோ நம்ம காருக்கு வீல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி ஏர் சஸ்பென்ஷன் காயில் எப்படி தெரியுது பாருங்க. ஏர் ரோயல் காமிக்கலாம் ஃபோக்கஸில், அப்படியே வேர்வை கொட்டுது. டயர் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு நம்ம டயரில் வந்தது வந்து குட்இயர் எக்ஸலன்ஸ் 215/60 R16 வந்துருக்கு. பழைய டயர் வந்து குட்இயர் எக்ஸலன்ஸு. ஸோ டயர் நியூமேட்டிக் ஜாக் தானே அது? ஏர் ஜாக் வச்சு ரீஸ் பண்ணிட்டாரு. டயர் மாற்ற ஆரம்பிச்சிட்டாரு. ஜோயல் ஹை. தம்பி நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்யுது. ஃபஸ்ட்டு இந்த டயர் எடுத்து வேல்யூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டயரோட கண்டிஷன்ஸ் இங்கே கொஞ்சம் கிராக், இங்கே கிராக் இருக்குது. இந்த பொசிஷன்ஸும் இதாக இருக்குது. கிராக் அது 4 டயர்ஸுமே எடுத்தாச்சு. இப்போது இங்கே பயங்கரமாக கிராக் ஆகிடுச்சு. த்ரெட்டெல்லாம் நல்லா இருக்குல்ல? இது பல்ஜ் ஆகுது. பல்ஜ் இருக்கா? பல்ஜ். ஓ, எப்படி தெரியுது? கை வச்சுவாங்க. இந்த இடத்து தூக்கினுதா? எனக்கு ஆக்சுவலி தெரியல. உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுமா? டயர் பல்ஜ். இந்த டயர் பல்ஜுன்னு சொல்கிறாரு. அவனுக்கு எப்படின்னு தெரில. இந்த இடத்துல பல்ஜ் ஆகிருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு நல்லாவே செக்யூர் ஆகிருக்கு. இது நல்லா இல்லையா? அது சும்மா தான் காமிங்களேன். சும்மா தான் இருக்குது. வீடியோ எடுக்கிறேன். இது வந்து சும்மாராக தான் இருக்குது. செக்கா போய் பார்த்தீங்களா? இதோ நம்மளோட புது டயர் வந்துட்டு இருக்கு. இதில் நம்ம பார்க்க வேண்டியது மேனுஃபேக்சர் கொஞ்சம் பார்த்துக்கணும். நம்ம ஐ திங்க் 0926ங்கிறது 9வது வாரம் 2026 இந்த இயர் நினைக்கிறேன். 1026 இருக்குது. இது மேனுஃபேக்சர் மட்டும் காமிப்பாரு. 10/26 10th week 26. அப்புறம் இது 10th week 26. இன்னொன்று அது 10 ஒரே ஒரு பார்த்துக்கோங்க. 10/26 9 மட்டும் ஒன்று இருக்குது. 9/26 இருக்குது. ஓகே, இதுதான் நம்ம சாஃப்ட் அந்த காம்பவுண்ட் டயர். ஓகே, இதில் டயர் மாற்றுறாரு. டயர் ஃபிக்ஸ் பண்ணுறாரு கான்டினென்டல். நம்ம லாஸ்ட் வீல் 4th வீலில். அவ்வளோதான். மவுத் ஜூஸ் போடுறாரு. மவுத் மாற்றியாச்சு. நைட்ரஜன் 30 வைங்கப்பா. 30 ரோயல் காமிக்கலாம் ஃபோக்கஸில், அப்படியே வேர்வை கொட்டுது. பழைய வெயிட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறாரு. அடுத்து வீல் பேலன்சிங் தான்.
ஸோ நம்ம 4 டயர் வந்துருச்சு. ஸோ எல்லாமே ஏர் நைட்ரஜன் பிடிச்சாச்சு. எல்லாமே நைட்ரஜன் 30 வச்சு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. கான்டினென்டல் அல்ட்ரா கான்டாக்ட் UC6 ஜெர்மன் டெக்னாலஜி. இது அவுட் சைடுன்னு போட்டிருக்கு. ஸோ ஏசிமெட்ரிக்கல் டயர். இந்த பக்கம் நான் காமிக்கிறேன். இது இன்சைடுன்னு போட்டிருக்கு பாருங்கள். ஸோ அப்போ ஏசிமெட்ரிக்கல் டயர் தான். அண்ட் வெயிட்லாம் வீல் பேலன்சிங் பார்த்து வெயிட் ஆட் பண்ணியிருக்கு. அண்ட் நம்ம இது வந்து 215/60 R16 வி ரேட்டிங்னா ஹை ஸ்பீட் ரேட்டிங் டயர். ஸோ பார்க்கலாம், சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் லோடு, மேக்ஸிமம் இன்ஃப்ளேஷன் ப்ரெஷர் 350, மேக்ஸிமம் லோட் 690 per kg போடுது. 30 இப்போது கான்டினென்டல் UC6 போட்டுட்ருக்காங்க. ஸோ டயர் வந்து நம்மளுக்கு ஏசிமெட்ரிக்கல் டயர். அப்பா நல்லா வெயிட் இருக்குது. ஸோ இந்த டயரோட இது பாருங்கள். இது வந்து நம்ம வெட் கிரிப்புக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி. அண்டு இதில் இங்கே ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது வந்து நாய்ஸ் கேன்சல் இந்த கீழே கொடுத்துருக்கிறது. டயர்லாம் ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, புது டயர் போட்டாச்சு. இப்போ அலைன்மெண்ட் பார்க்க போகிறாங்க. ஐ திங்க் அலைன்மெண்ட்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகே, 195 இருக்குது நம்மளுக்கு. 195/60 R16. ஒரு சைஸ் சின்னது இருக்குல்ல? ஓகே ஓகே. அப்பா, இது என்ன டயர்? இது குடியர் அஷூரன்ஸ் தான். ஓகே, 14 தான் இருக்கா? அப்பா, இப்போ பழைய டயர் பாருங்கள். யார் ப்ரெஷர் செக் இது ஸ்டெப்னி, சாரி பழைய டயரில் ஸ்டெப்னி டயர் பார்க்குறாங்க. 15 தான் ஏறுது, 14 தான் ஏறிச்சு. 40 வச்சாச்சு. உங்களோட கொஸ்டின்ஸ், டவுட்ஸ்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். கைண்ட்லி சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ஃபர்தராக பெட்டர் வீடியோஸ் பண்ண என்கரேஜ்மெண்ட்டாகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். சீக்கிரமே இந்த புது கான்டினென்டல் டயர் எப்படி இருக்குது, கம்ஃபர்ட், ரைட் அண்ட் ஹேண்ட்லிங், கிரிப் பர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருக்குதுன்னு ஒரு வீடியோ போடுறேன். See you in next video guys. Thank you car friends.